ஹலோ நண்பா, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த பிக்சரில் இருக்கிற பப்பெட்டோட பேர் தான் நார்மன். இந்த பிக்சரில் பார்த்தோன்னே உங்களுக்கு ரொம்பவுமே கொஞ்சம் பயமாக தான் இருந்திருக்க செஞ்சுருக்கோம். ஸோ இதோட மூஞ்சி எந்த அளவுக்கு பயமாக இருக்குதோ அதே அளவுக்கு தான் இதோட பேக் ஸ்டோரியுமே இருக்குது. ஸோ இந்த ஸ்டோரி எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா 2004 காலகட்டத்தில் ஒரு அமெரிக்கன் ராக் பேண்டான இன்டர்போல் ஈவில்ன்ற சாங்குக்காக உருவாக்கின அனிமெட்ரானிக் பப்பெட் தான் இந்த நார்மன். ஸோ ஈவில்ன்ற இந்த சாங்கில் தான் இந்த பப்பெட்டையே யூஸ் பண்ணியிருப்பாங்க. அண்ட் அந்த நேரத்தில் இதோட பேருமே வைக்கவே இல்லை. ஸோ அப்போ எப்படி இதோட பேரை நார்மன் வச்சாங்கன்னா இந்த வீடியோ மூலியமாக அந்த பப்பெட் ரொம்பவுமே ஃபேமஸ் ஆனதுனால இந்த பப்பெட்டுக்குன்னு தனியாக ஃபாலோவர்ஸுமே பயங்கரமாக இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. ஸோ அந்த ஃபாலோவர்ஸால் வச்சது பேர் தான் நார்மன். ஸோ இதுக்கப்புறமா தான் ஒரு விசித்திரமான ஒரு சம்பவமே நடக்க ஆரம்பிக்குது. இந்த வீடியோ ரொம்பவுமே பாப்புலரானதுலையும் அதே நேரத்தில் இந்த பப்பெட்டுமே ரொம்ப பாப்புலரானதுனால என்னன்னே தெரியல. பட் ஆல் ஆஃப் சடன் இந்த பப்பெட் யாருக்குமே தெரியாமல் இல்லை எந்த ஒரு காரணமும் இல்லாமல் எங்கே போயிடுச்சுன்னு தெரியாமல் காணாமையே போயிடுச்சு. ஸோ எல்லாருமே அவங்க ஃபாலோவர்ஸும் நிறைய இடத்துல இன்டர்நெட்டில் எல்லா இடத்துலையுமே பயங்கரமாகவே தேட ஆரம்பிச்சிருந்தாங்க. பட் அவங்க எவ்வளோ தேடியுமே நார்மன்ற இந்த பப்பெட்டை அவங்களால கண்டுபிடிக்க முடியல. ஸோ காலங்களும் போகுது அண்ட் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக மறக்கவும் செய்கிறாங்க. ஆனால் திடீர்னு ஒரு நாள் 2014 இந்த டாலை ஒரு ஆன்லைன் வெப்சைட்டில் ஸ்பாட் பண்ணுறாங்க. அதோட டைட்டிலே கொஞ்சம் வித்தியாசமாக தான் வச்சுருக்காங்க. அது என்ன டைட்டில்னா அனிமெட்ரானிக் கிரீப்பி கூல் பப்பெட் ஃப்ரம் அ மியூசிக் வீடியோன்ற ஒரு டைட்டிலில் இந்த பப்பெட்டை ஆன்லைனில் ஒரு ஆக்ஷனுக்காக லிஸ்ட் பண்ணுறாங்க. பட் அந்த நேரத்தில் இந்த நார்மனோடைய கண்டிஷன் கொஞ்சம் மோசமாகவே இருந்தது. அந்த மியூசிக் வீடியோவில் இருந்த மாதிரி நார்மனோட கண்டிஷன் இந்த நேரத்தில் நல்லாவே இல்லை. கலர்ஸ் எல்லாமே பயங்கரமாக ஃபேட் ஆகி அதோடைய ஸ்டிட்டஸ் எல்லாம் பயங்கரமாக கிழிஞ்சு போய் கண்ணெல்லாம் பிதுங்கி கீழே விழுற மாதிரியான ஒரு ரொம்பவுமே பயங்கரமான ஒரு கூடவே கொஞ்சம் பயமான கண்டிஷனில் தான் நார்மனே இருந்தாங்க. பட் என்ன காரணமே தெரியல, அந்த ஆக்ஷனில் யாருமே வாங்குறதுக்கு முன்னுக்கே வரல. பட் அதுக்கப்புறமா தான் யாரோ ஒரு அன்னோன் பர்சன் ஒரு சில டாலர்ஸ் கொடுத்து அந்த நார்மன்ற பப்பெட்டை வாங்கிக்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறமா நார்மன் எல்லாருக்குமே நார்மலான இடத்துல இல்லை எல்லாராலையும் பார்க்க முடிஞ்சுதான்னு கேட்டிங்கன்னா அப்பவும் இல்லை. அண்ட் அதுக்கப்புறமாவும் நார்மனை யாராலையுமே பார்க்கவே முடியல. இப்படியே ஒரு 5 வருஷம் போயிடுது. அண்ட் 2019 ஒரு யூடியூபரான ஜான் கோல்பேக் இந்த டாலை கண்டுபிடிக்கலான்னு சொல்லிட்டு நிறையவே இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணியும் எவ்வளோ ட்ரை பண்ணி கடைசியாக கண்டுபிடிச்சிடுறாங்க. ஸோ ஃபேஸ்புக்கில் ஒரு ப்ராப் கலெக்டர் கிட்ட நார்மன்ற இந்த டாலை காசு கொடுத்து வாங்கிடுறாரு. ஸோ ஃபைனலாக இந்த நார்மன் அவங்க வீட்டுக்கு பேக்கேஜில் அரைவ் ஆன உடனே ஒரு வீடியோவுமே போடுறாங்க. ஃபைனலாக நார்மன்ற இந்த பப்பெட் அவங்க வீட்டுக்கு அரைவ் ஆன உடனே அந்த பேக்கேஜை பிரித்து ஒரு வீடியோ போடலான்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவுமே போடுறாரு. பட் திறந்து பார்க்கும்போது அவங்களுக்கு இன்னும் பயங்கரமான ஒரு ஷாக்கிங் இருக்குது. அது என்னன்னா 2014 நார்மனோட கண்டிஷன் எந்த மாதிரி இருந்துச்சோ அதே மாதிரி இருக்குமே நினச்சி அவர் வாங்கின போது இருந்த கண்டிஷன் அந்த பாக்ஸில் இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. ஏன்னா 2014 பார்த்த கண்டிஷனை விட நார்மனோட கண்டிஷன் இப்போ ரொம்பவுமே மோசமாயிடுது. இதுக்கப்புறமா ஜானுமே நார்மன்ற இந்த பப்பெட்டை நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணும். ஏன்னா இதோட லாயல் ஃபேன்ஸ் எல்லாருமே இதை திரும்பி பார்த்தா ரொம்பவுமே சந்தோஷப்படுவாங்கன்னு சொல்லிட்டு GoFundMeன்ற கேம்பெயினில் லெட் சேவ் த நார்மன் டு ரீஸ்டோர் த பப்பெட்னு சொல்லிட்டு இந்த நார்மன்ற பப்பெட்டை ரீஸ்டோர் பண்ணுறதுக்காக ஃபண்ட் ரைஸ் பண்ணுறாங்க. எல்லாருமே இந்த கேம்பெயினில் கலந்துக்கிட்டு எல்லாருமே அவங்களால முடிஞ்ச டொனேஷனுமே பண்ணுறாங்க. அண்ட் ஃபைனலாக இந்த பப்பெட்டை ரீஸ்டோர் பண்ணுறதுக்காக $3,000 சேர்க்குறாங்க. அதுக்கப்புறமா லூனாஸ் பப்பெட்ன்ற ஒரு கம்பெனி மூலிமா இந்த நார்மன்ற பப்பெட்டை ரீஸ்டோர் பண்ணுறதுக்காக எல்லாருமே சேர்ந்து வேலையுமே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஜானுமே இந்த பப்பெட் ரீஸ்டோர் பண்ணதுக்கான வீடியோ ப்ராசஸ் எல்லாமே ஆன்லைன்லையுமே அப்பப்போ ரிலீஸும் பண்ணார். அண்ட் ஃபைனலாக மார்ச் மாதம் 2022 அன்னைக்கு நார்மன்ற இந்த பப்பெட் ஃபுல்லாகவே ரீஸ்டோர் ஆயிடுச்சுன்னு கடைசியாக ஒரு வீடியோவுமே போஸ்ட் பண்ணுறாரு. வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே நேரத்தில் நம்ம சேனல் இது இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துருங்க. நான் உங்களை கூடிய சீக்கிரம் இதே மாதிரியான ஃபன்னான இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய் நண்பா.